Madras chicken minced and beans, rice, chapati or roll சூப்பராக இருக்கும். ஃப்ரைடே சமையல் சென்னை லிவிங் வித் ஹேமலதா. எண்ணெய் சூடான அப்புறம் சோம்பு வெங்காயம் ஆட் பண்ணுங்க. ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு. மின்ஸ்டு சிக்கன் ஆட் பண்ணுங்க. கட் பண்ண பீன்ஸ் ஆட் பண்ணுங்க. கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்சம் குக் பண்ணுற மட்டும் க்ளோஸ் பண்ணி வைங்க. குக் ஆனப்புறம் கரம் மசாலா. Dish is ready to serve. Chennai Living with Hemlata. Follow for more Chennai stories.